ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் agni வாய்ஸ் அண்ட் நம்மளோட சேனலில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சீரியஸ் பேர்ட்ஸோடைய 4th எபிசோட் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவோட ஓப்பனிங்கில் நம்மளுடைய செகண்ட் ஹீரோயினை பார்த்து நீ அவனால் தானே சேடாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நம்மளுடைய ஹீரோ திரும்பி பார்க்குறான். இதை கேட்டோடனே நம்மளுடைய நேச்சர் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டோம் நம்மளோட ஹீரோ சிரிச்சுட்டு அந்த பிளேஸ்லேருந்து கிளம்பிடுறாரு. இதுக்கடுத்து நம்ம ஹீரோயின் நான் உன்ட்ட ஏதாவது சொன்னனாடா நீ எதுக்குடா அப்பெல்லாம் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய செகண்ட் ஹீரோ பார்த்து நம்மளுடைய ஹீரோயினை கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஹீரோ அந்த பிளேஸ்லேருந்து போனதுக்கு அப்புறமாட்டு நம்மளுடைய சோடா புட்டி எல்லாரும் சேர்ந்து நம்ம லஞ்சுக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது உனக்கு லஞ்ச் வேறு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அடிச்சு இழுத்துட்டு போகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஹீரோ பார்த்தீங்கன்னாக்கா அவன் நேரம் அந்த கஃபேக்கு வரான். அந்த கஃபேயில் நம்ம தம்பி தேடுறான். பட் அந்த இடத்துல தம்பி இல்லை. ஸோ அப்படியே அவன் சுற்றி முற்றி தேடும்போது அந்த இடத்துல தம்பி இருக்கான். ஓடி ஹக் பண்ணுறான். இப்போ நம்ம தம்பி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோ கிட்ட உன்னோட ஓனர் ரொம்ப மோசம், சாப்பிட்றது ஒன்றுமே இல்லை, செம்மையாக பசிக்குதுண்ணா அப்படின்னு சொன்னோன்னே நம்மளுடைய ஹீரோ அவனுக்கு சாப்பிட கொடுக்கான். அதை அவனும் வாங்கிட்டு சாப்பிட்றான். ஸோ நெக்ஸ்ட் சீனில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட ஹீரோயின் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோவோட ஒரு ஐடி இருக்குல்ல. ஸோ அந்த ஐடி எடுத்தவங்க பார்க்குறாங்க. அண்ட் அந்த ஐடியை பற்றி அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க லேப்டாப்பில் சர்ச் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் நம்மளோட ஹீரோ அவன் அந்த பிளேஸில் இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய தம்பி அந்த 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 பெட்டியை பார்த்துட்டு ஆமாம் இது என்ன பாக்ஸ்னா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே இதுக்கு அவன் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட விஷ் பாக்ஸ் அப்படின்னு என்னது விஷ் பாக்ஸ் அப்படின்னா ஆமாம் நமக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு நீ அதில் கீழே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ சொல்கிறான். இதை கேட்டோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையனும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த சாப்பாடு வேணும் அந்த சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறான். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் டைம் மார்னிங் ஆகுது. எல்லாருமே ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அண்ட் அவங்களோட பிளேஸில் போய் உட்காந்துட்ருக்காங்க. ஸோ அப்படி உட்காந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சோடாபட்டி பையன் சும்மா இல்லாமல் அவனுடைய சிஸ்டம்ஸ் எல்லாமே அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவன் நிறைய பொம்மை மவுஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டான மவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை கொண்டு வைக்கிறான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ சின்ன ஹெலிகாப்டர் மாதிரி அவன் யூஸ் பண்ணுறான். இதை பார்த்தோன்னே அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய ரேனோட அசிஸ்டன்ட் இருக்காங்களா அந்த பொண்ணு அது பிடிச்சிட்றாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசிஸ்டன்ட் சொல்லிட்டு அந்த பிளேஸ் கிளம்பிடுறாங்க. இதுக்கடுத்து நம்மளோட ரேன் அந்த பிளேஸ்க்கு வர்றாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பண்ணுற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 பேரை கூப்பிடுறாரு. நம்மளோட ஹீரோ செகண்ட் ஹீரோ சோடாபட்டி பையன் அப்புறம் ஹீரோனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி 4 பேரையும் கூப்பிடுறாரு. இன்னும் 2-3 பேரையும் கூப்பிட்டுட்டு நம்மளோட ஹீரோ பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளுடைய இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ரேன் கிட்ட போகிறாங்க. ஸோ ரேன் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்லோரும் என்னை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து அவங்களும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள்லாம் ரொம்ப ப்ரில்லியண்டான ஆளுன்னு சொல்லி தான் அவங்களோட 3 பேர் நம்ம என்ன கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கடுத்து அவங்க எல்லோரும் எங்கே போகிறாங்கன்னா அவங்களோட கிளைண்ட்டை மீட் பண்ண தான். ஸோ அங்கே போனாக்கா பார்த்தீங்கன்னா எல்லாம் அடித்து பிறண்டு நாயை விட ரொம்ப மோசமாக ஓடுன்னு ஓடி போகிறாங்க. அங்கே மிஸ்டர் ரேனை பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் மீட் பண்ணுறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம் உங்களுக்கு எவ்வளோ நேரம் கால் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. இங்கே எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு தெரியுமா, பிரைன் டேட்டெல்லாம் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ நான் க்ளியர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேன் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம் இவங்கெல்லாம் யார் இவங்களே இதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா இவங்களாம் என்னோட ஸ்டூடெண்ட்ஸு இதை பற்றி படிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது படிக்கிற நேரமாண்டா இவ்வளோ அர்ஜென்ட்டான டைம் அப்படின்னு சொல்லணும். சார் ஒன்றும் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பிளேஸ்க்கு அவங்களோட ஓனர் வராங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா மிஸ்டர் ரேனை பார்த்துட்டு அவர் அமைதியாக இருக்கார். ரேன் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. பட் அவர் கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்டேன்றாரு. அப்புறம் ரேன் அமைதியாக இருக்கிறாரு. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா போய் ஒர்க்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்லவே நம்மளோட ரேன் எல்லோரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க எல்லோரும் ஒர்க்கை பண்ண விடுறாங்க. ஆளுக்கு ஒரு ஒர்க்கை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக நின்றுட்டு இருப்பான். நம்மளோட ஹீரோ ஒருத்தர் சுற்றி வரும்போது அந்த இடத்துல ஒருத்தர் மீட் பண்ணுறான். ஸோ அவனை கூப்பிடுறான். அவன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹீரோவோட சீனியர். ஸோ அவனை மீட் பண்ணி பேசுகிறான். அவனே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவன் விசாரிக்கிறான். நீ எப்போ யூஎஸ்லேருந்து வந்த அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ அவன் பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ கொஞ்ச நாள் ஆகுது நாங்கள் இடத்துல ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். நான் நியூ கம்மர் அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியா சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிப்போர்ட் வந்துடுவாங்க. ரிப்போர்ட்டரா யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லீலி யார் அப்படின்னு சொல்லிக்கணும் என்னோட ஜூனியர் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் தெரிஞ்சுக்கிறான். இதுக்கடுத்து நம்மளோட அவன் வெளியில் வரான். அந்த இடத்துல ரேன் யார்கிட்டயோ பேசுகிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு எல்லாம் நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதை நம்மளோட ஹீரோ கேட்டுட்ருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் நம்மளுடைய ஹீரோயின் அவங்க ஆஃபீஸில் இருக்கும்போது அவங்கள தவிர
மற்ற எல்லாருமே ஒர்க்குக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம ஹீரோனி செம்ம கோவத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கத்தில் நம்மளோட ஹீரோ வந்து வெளியில் வராங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா லில்லி வராங்க. ஸோ லில்லியை போயிட்டு அவங்க மீட் பண்ணுறாங்க. நீங்கள் தானே ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் என்னோட ஜூனியர் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அந்த மாதிரி இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் அந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன், போங்க இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு லில்லியை கூப்பிடுறான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் போயிட்டுருக்கு, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்களேன், ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ சொல்கிறான். ஸோ இதை கேட்டோன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து லில்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்மளோட ஹீரோவோட சீனியர் இருக்காங்கல்ல, ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட லில்லிக்கு கால் பண்ணுறாரு. பட் லில்லி அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ஆகிட்டு இருக்கு, வைப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதில் நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து லில்லியும் நம்மளுடைய ஹீரோவும் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. சரி எப்படி இருக்க என்ன அவங்களோட விஷயத்தை பற்றி அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோவும் நம்மளுடைய ரேனும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன் அப்படின்ற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு இருக்கான். ஸோ எல்லாருமே ஒர்க் பண்ணும்போது ஒருத்தன் வந்து ஒர்க்கே பண்ணாமல் இருந்தான் இல்லைங்களா, அவன் தான் இவன் வந்து எல்லாத்தையும் ஒட்டு கட்டிகிட்டு இருக்கான். ஸோ ரேன் வந்து நீ வந்து இந்த கம்பெனியோட ஓனர் கிடையாது, ஜஸ்ட் இந்த கம்பெனியில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான், நீ எதுக்காக அந்த வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க, எதுக்காக வந்து அந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் நிப்பாட்டி வச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஜஸ்ட் நான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன், நான் வந்து இந்த இடத்துல ஒர்க் பண்ணக்கூடிய சாதாரண எம்ப்ளாயி தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ அந்த பிளேஸ்லேருந்து கிளம்பி போகிறான். இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செகண்ட் ஹீரோவை அவனுடைய அப்பாவோட அசிஸ்டன்ட் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி சார் நீங்கள் வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். நான் எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் உங்கள் அப்பா வந்து கட்டாயம் உங்களை அனுப்ப சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் நம்மளுடைய கஃபேயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓனர் வந்து மச்சிக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதுகிறாங்க. ஸோ ஏன்னா மச்சில் தான் நம்ம குட்டி பையன் இருக்கான், ஸோ மச்சில் தான் இந்த கோஸ்ட் இருக்குன்னு சொல்லி அவர் பயந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் வந்து நம்மளுடைய ரேனால் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாதனால ஒரு கம்பெனிலேருந்து ஆட்களை வர வச்சுருக்காங்க. ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோனோட ஃப்ரெண்டே பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அவருக்கே புரிஞ்சிருச்சு. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா எந்திரிச்சு போயிட்டு தங்கள் ஃப்ரெண்டுகிட்ட போய் என்ன சொல்கிறாருன்னா, நீ போயிட்டு அவர் கூட உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவருக்கு கம்பெனி கொடு அப்படின்னு சொல்லவே நம்மளுடைய ஃப்ரெண்டு போயிட்டு அவருக்கு கம்பெனி கொடுக்குறாங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் நம்மளுடைய ஹீரோ வந்து கீழே இருக்கார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்பி ஒருத்தர் வந்து வராரு. ஸோ அவரை பார்த்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரேன் வந்து ஒர்க்கில் இருக்காரு, ஸோ அவங்கள மீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர் அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாரு. அவரோட கையில் நிறைய பாக்ஸ்லாம் இருக்குது. இது நம்மளுடைய ஹீரோ நோட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி நெக்ஸ்ட் சீன் எந்த பக்கம் காட்டுறாங்க, இந்த பக்கத்தில் நம்மளுடைய செகண்ட் ஹீரோவோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நம்மளோட செகண்ட் ஹீரோ வந்திருக்கான். ஸோ அவனை வந்து அவங்களோட பையன் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நம்மளுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. பட் கூட இருக்கக்கூடிய ஓல்டு பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோ வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நல்லா பெரிய பையன் ஆகிட்டான் போலக்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய ஹீரோக்கு அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல. ஸோ அவன் வந்து எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். பட் அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் வந்து நம்மளுடைய ஹீரோயினை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளேஸில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டோரே ஓப்பன் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு லீயும் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாருமே வராங்க. ஸோ லீயை பார்த்தோன்னே நம்மளுடைய ஹீரோயினி போயிட்டு எந்திரிச்சு நின்று அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய திங்ஸ்லாம் வாங்குறாங்க. நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ண இன்டர்னா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா நான் தான் புதுசாக ஜாயின் பண்ண இன்டர்ன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோயினி அவங்க கூட உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமாட்டு நம்ம ஹீரோயின் வந்து எடிட்டர் ரூமை தேடி கண்டுபிடிச்சி போயிடுறாங்க. எடிட்டர் ரூம் ஓப்பன் பண்ணால் அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களை டீச்சர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஓகே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எடிட்டர் வெளியில் போயிடுறாரு. இதுக்கடுத்து இவங்க உள்ளே போயிட்டு சிஸ்டம் ஏதோ நோண்டிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லீவில் வந்துடுறாங்க. ஆமாம் நீ இருக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் எடிட்டிங்கில் தான் இன்டர்னாக ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா சரி ஓகே இதை பிடிச்சிட்டு இதை வந்து ஒரு காப்பி சேவ் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறேன் மித்ததா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டேன்னா ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. வெளில போனதுக்கு அப்பா என் உயிரை இப்போ தான் வந்துச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் நம்மளோட ஹீரோ நம்மளோட தம்பி பக்கம் வண்டி போகிறான். அங்கே நம்மளோட தம்பி ரொம்ப சேடாக இருக்கான். அவன் ஓடி போக போகிறான். அவனை டக்குன்னு பிடிச்சி வச்சிடுறான் நம்மளோட ஹீரோ. எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு அம்மா அப்பா வேணும், அம்மாவை நான் தேடணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஸோ இதை கேட்டோடனே நம்மளோட ஹீரோ ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். ஸோ அவனை ஹக் பண்ணிவிட்டு
கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அம்மா அப்பா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து அவன் தம்பியை சமாதானப்படுத்துகிறான். அப்படியே நெக்ஸ்ட் சீனில் நம்மளுடைய ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம செகண்ட் ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அம்மாவோட ஃபோட்டோ பார்த்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் நம்மளுடைய ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பாவுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருப்பாங்க. பட் அதுக்கடுத்து அவங்க அப்பா கால் பண்ணாலும் எதுவுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை பற்றி அவங்க அப்பா கேட்டுட்டு இருப்பார். அந்த டைமில் அவங்க அம்மா வந்து நான் அவங்ககிட்ட வந்து பியானோ கற்றுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னேன், ஐயோ அம்மா ஏன் தான் சும்மாவே இருக்காமல் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பா நான் ரொம்ப இன்றைக்கி பிஸியாக இருந்தேன்ப்பா, அதனால தான் உங்கள் கால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோயின் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கத்தில் நம்மளுடைய ஹீரோ வந்து அந்த பிளேஸ்க்கு வரான். அந்த பிளேஸில் நம்ம ஹீரோ வச்சு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. நம்மளோட ஹீரோ புலம்பிகிட்டு இருக்கான், என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கான். நம்ம ஹீரோ தரத்தரன்னு உள்ளே தள்ளி விட்டுட்டு அவங்க பிரெயின் டேட்டா பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்மளோட சோடாப்புட்டி பையன் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோனோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறான். ஸோ இதை கேட்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீ வந்து தள்ளி நின்றுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தா அவன் மேலே ஸ்மெல் வர ஆரம்பிக்கி, இதனால் அவன் வந்து தள்ளி நின்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் ரெஸ்ட் ரூமில் இருப்பான். அந்த டைமில் இவன் செம்ம அர்ஜென்ட்டில் போயிட்டுருப்பான். ஸோ ரெஸ்ட் ரூம் வந்த நம்மளுடைய சோடாபுட்டி பையனை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து சன்னை நீ இன்றைக்கி பார்த்தியா, அவன் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லையே நான் சன்னை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இதை கேட்டதுக்கு அப்புறமேட்டு வந்து சரி ஓகே நீ இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் உள்ளே போயிடுறான். ஸோ இதுக்கடுத்து எதையும் யோசிச்சுட்டே இருக்கான். ஸோ நெக்ஸ்ட் அவன் வெளியில் வந்து நிற்கும் போது லீலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோ கிட்ட வந்து நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ எனக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா அவனும் சிரிச்சிட்டு இருக்கான். இதுக்கடுத்து லீலி அந்த பிளேஸ் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இதை எல்லாத்தையுமே செகண்ட் ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ரேன் வந்து மொத்த குரூப்பையும் கூட்டிகிட்டு போயிருந்தால. ஸோ அந்த மொத்த குரூப்பையும் கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி நீங்கள் என்ன மானகட்ட ஒர்க்கை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் கிழிச்சிட்டு இருக்கான். நீங்கள் இன்றைக்கி பண்ணதெல்லாம் ஒரு ஒர்க்கே இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம், உங்களெலாம் கூட்டிகிட்டு போனது சுத்த வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்க இருக்க மொத்த பேரையும் ஏசிட்டு இருக்கான். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லோரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லவே எல்லாருமே போயிடுறாங்க. ஆனால் சன்னையும் நம்மளோட ஹீரோ மட்டும் உள்ளே இருப்பாங்க. நம்மளுடைய ஹீரோனோட ஃப்ரெண்டு வெளியில் வந்தோடனே ஹீரோயினி போயிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிப்பாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம ஹீரோயினி வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து ஹீரோயின்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கடுத்து உள்ளே காட்டுறாங்க. சன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ இன்றைக்கி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ இதை கேட்டோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்தா நீங்கள் அதை பற்றி தான் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா நீ வாய மூடு நான் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறான். இந்த மாதிரி ரிப்போர்ட்டர் வந்து திடீர்னு வந்து உங்ககிட்ட வந்து அதை இன்டர்வியூ எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னு அவங்கள நாங்கள் தடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னோட சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பற்றி சொன்னதுக்கப்புறமாட்டு சரி நீ சொல்லு, இதுக்காக வந்து எந்த ஒர்க்குமே பண்ணாமல் நீ வந்து யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க, நீ வந்து யாருக்காக வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோவும் ப்ளஸ் ரேனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கா. இதோட இந்த எபிசோட் கம்ப்ளீட் ஆகுது. வீடியோ பிடிச்சதை லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.